Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna Mataji. Hare Krishna Hare Mataji. Krishna Hare Mataji. Krishna Mataji. பரவாயில்லையா மத்தாஜி? அவருக்கு பரவாயில்ல மத்தாஜி. என்ன பண்ணிட்டார் மத்தாஜி? அது ஒரு ஆக்சுவலி அவர் இப்போ டென்மார்க் போய் வந்தாரா, அங்க ஏதோ இந்த பீலர்ன்ட்டு ஒண்ணு வாங்கிட்டு வந்தார். அந்த பீலர்ல என்ன பண்ணாரு, தேங்காவை கூட துருவி பாக்கலாமே. கிரகச்சாரம். பீலர் வச்சு தேங்காய் துருவலாம். அது என்ன பண்ணாரு, அழுத்தி தேய்ச்சாரு பாருங்க. இந்த ஃபிங்கர் இருக்கு இல்லையா, இந்த ரிங் ஃபிங்கர், அது வந்து அப்படியே நல்லா கட் ஆயிடுச்சு. ரத்தம் நிக்கவே இல்ல, நிறைய வந்து. ஐயோ, ரொம்ப ஆழமா போயிருச்சு. தையல் போடுற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு காலையிலேயே டவுட் இருந்துச்சு, இவர் இத பண்ணிடுவாரு அப்படின்னு என் மனசு. நான் வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம். குளிச்சிட்டு இருந்தாரா, போய் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு வந்துட்டேன். நீங்க எங்கயாவது எடுத்து வச்சுட்டு வந்திருக்கலாம்ல. நான் பீலர் உள்ளதான் வச்சிருந்தேன், நானு பீலர் உள்ளதான் வச்சிருந்தேன், வெளியே வைக்கவே இல்ல. தேங்காய் உள்ள எடுத்து வச்சுட்டு கட் பண்ணது. எஸ், ஆர்வம். எனக்கு டவுட் இருந்தது, இவர் இப்படி பண்ணிடுவாரோன்னு ஒரு மனசுல ஒரு உந்துதல் இருந்து. என்னன்னா, அந்த தேங்காவை துருவிட்டு நம்ம எடுத்து உள்ள வச்சுட்டா நல்லா இருக்கும். அத ஈரப்பதமா ஆன பிறகு மறுபடியும் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், துருவுனாக்கா என்ன ஆகும்னாக்கா பச்சை பச்சைன்னு வந்துடும். ஸோ அதை நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ண முடியாது. அதுக்காக சரின்ட்டு நான் அதை உடைச்சிட்டு அப்படியே பீல் பண்ணி வச்சுட்டு வந்தேன். சரி, வந்த பிறகு கட் பண்ணி மிக்சியில போட்டு அடிச்சு உள்ள வச்சிடலான்ட்டு. அதுக்குள்ள இவர் இந்த வேலை பண்ணிட்டார். எனக்கு டவுட் இருந்துச்சு, அது எப்படி கட் பண்ணுதுன்னு பாக்கணும்னு ஒரு கியூரியாசிட்டி. தேங்காவை போய் யாராவது இப்படி துருவ முடியுமா? வெஜிடபிள் துருவுற மாதிரி முடியுமா? கட்டி இல்லையா? தெரியாது இல்லையா, அவங்களுக்கு தெரியாது. எல்லாத்தையுமே ஒரே ஆங்கிள் போட்டு அடிச்சிட முடியுமா? அதுதான் நான் சொன்னேன். அவங்களுக்கு தெரியாது இல்ல மத்தது, பாத்துருக்க மாட்டாரு. உங்களுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சுதான் அது செஞ்சாரு. அது எனக்கு தெரியும். ஆனா இவ்வளவு நல்லா, இவ்வளவு நீட்டுக்கு நல்ல ஃபுல் ஃபிளஷே வந்துடுச்சு. அத ஹெல்ப் பண்ணனும்னு நினைச்சாரு. அத நீங்க அப்ரிஷியேட் பண்ணணும் மாதாஜி. இல்ல இல்ல, நோ, ஆல்வேஸ் வித்அவுட் ஹிஸ் சப்போர்ட் ஐ நெவர் சக்சீடட் எனிதிங் இன் மை லைஃப். ஓகே, சோ எம்டெக் கூட எனக்கு படிக்க வச்சது கூட அவர்தான், இருக்கிற உண்மை சொல்லணும்னா. ஸோ எல்லாமே அவருடைய சப்போர்ட்ல தான். அது எல்லாமே எனக்கு ஐ எம் பிளெஸ்ட். ஐ ஷுட் டெல் தட் ஐ எம் பிளெஸ்ட் வித் சச் such a good soul. Actually, I should tell. அதுக்காக தேங்காய் திருகணும்னு அவசியம் இல்ல மத்தது. அதான் நான் எதிர்பார்க்கவே இல்ல. நான் என்ன பண்ணுவேன், இங்க முடிச்சிட்டு வருவேன் இல்லையா, அங்க வந்து டக்குன்னு இருந்தா அப்புறம் அப்படியே பண்ணிடுவேன் நான். அதுக்காக எனக்காக எல்லாம் ரெடி பண்ணி வைப்பார். ஆமா ஆமா, அது கரெக்ட் தான் மத்தது. அவர் அதான் பண்ண, அதுக்காக தான் பண்றதே அவரு. ஆனா அவர் எப்படி பண்ணிக்கினாரேன்ட்டு. அது என்னன்னா, அங்க போய் கூட எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. ஆமா, 2 days 2 hours வந்து அந்த பிளட் நிக்கவே இல்ல. 7:20க்கு போனது 9:20 வரைக்குமே அங்கதான் இருந்தோம் நாங்க. சர்க்கரைய போட்டு மத்தாஜி அந்த இடத்துல சர்க்கரைய வச்சு அழுத்துனாக்க அப்படி இல்ல. இப்ப ஒரு குட்டியா ஒரு இடமா இருந்தா பரவாயில்ல, நல்லா இந்த ஃபிங்கர் இந்த இது ஃபுல்லாவே இருக்கு. சோ அதனால அதையே இப்படியே எடுத்துருச்சா மத்தாஜி? அதாவது டெப்த் லேயர் வரைக்கும் போயிடுச்சு, மேல் தலை மாட்டம் கிடையாது. சோ டெப்த் வரைக்கும் போயிருந்தனால அது என்னன்னா அப்படியே பொங்குது. சோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது நிறுத்தவே முடியல. அந்த நர்ஸ் கூட, நர்ஸ் ஒரு இடத்துக்கு போனோம், அவங்க வந்து போட்டு நிக்கல. அவங்க பேண்டேஜ் போடுறதுக்குள்ள இங்க மேல எல்லாம் செகப்பாயிடுச்சு. அப்படின்னா இட் இஸ் கம்மிங். அவங்க அவ்வளவு இதுவா போட முடியல. அதுக்கப்புறம் போர்ட்டிஸ் ஹாஸ்பிட்டல் போன பிறகு அந்த நர்ஸ் பையன்தான் வந்து பாத்தீங்கன்னா நல்லா அழுத்தி புடிச்சிட்டே இருந்தான். எவ்வளவு நியர்லி அவன் 1 மணி நேரத்துக்கு மேலேயே நின்று இருந்திருப்பான். எனக்கு கால் வலியே வந்துருச்சு. அதனால பக்கத்துல உட்கார்ந்துருந்தாரு. ஒன்னும் பண்ண முடியாது. இதர் ஆல் பார்ட் ஆஃப் லைஃப். ஆமா, கரெக்ட். அதான் ஏதோ இதோட போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதான் ஏதோ கிரகச்சாரம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஆல்.
எல்லாரும் விசாரிச்சதுக்காக தேங்க்யூ வெரி மச். ஆக்சுவலி என்ன மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மனுஷன் தன்மையே இல்லாதவங்க. No, no. So I feel that affection, நீங்க love and affection. பதறிட்டு போனப்பவே எவ்வளவு மனசு கஷ்டமா மாதாஜி, இருந்தது மாதாஜி. மாதாஜி, we are human beings மாதாஜி. அது தெரியும் மாதாஜி, அன்பு உள்ளங்கள். சரி, நீங்க விசாரிக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கஷ்டமா Thank you. இருந்தது. ஏன்னா அது இங்கேயே அப்படியே பொலன்னு வந்து அப்படியே அதே வந்தாரு. ஞாபகமாவே இருந்தது மாதாஜி. கொஞ்ச நேரம் வரைக்கும் என்ன ஆச்சோ என்ன தெரியுதுன்னு ஒரு பதப்பதப்பாவே எனக்கு என்ன இஷ்யூன்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் சீரியஸ் ஒன்னும் கிடையாது. பட் we have to do first aid. அதனாலதான் சரின்ட்டு. உடனே நீங்க புரிஞ்சிட்டீங்களா இதுதான்? பார்த்தேன், எனக்கு தெரிஞ்சு போச்சு. எனக்கு முன்னாடியே we'll start with the class. Okay. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnana Timirandasya Jnananjanaya Shalakaya Chakshur Unmilitam Yena Tasmai Shri Gurave Namaha. Shri Chaitanya Manobishtam Stapitam Yena Bhutale Swayam Rupa Kadamahyam Tada Swapadandikam. He Krishna Karuna Sindhu Dina Bandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Rishabhanushute Devi Pranamami Haripriye Vanchakalpadarubhyasya Kripasindubhya Yevacha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Jaya Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Okay, நம்ம எத்தனாவது ஸ்லைட்ல இருந்தோம்? நம்ம மாதாஜி 12ல 3, 4 நடத்தணும் மாதாஜி. ஐ திங்க் இது வரைக்கும் முடிச்சோம். 12ல 2 வரைக்கும் சொன்னீங்க மாதாஜி. இது வரைக்கும் முடிச்சோன்னு நினைக்கிறேன். அதாவது மறுபடியும் இது ஸ்டார்ட் ஆகும்போது தான் நம்ம போனோம் இல்லையா? சம்மரி இது பார்க்கலாம். ரொம்ப அழகா கம்பேரிசன் கொடுத்துருக்கான். இது பொறுமையாவே பார்க்கணும். இது சோ அதாவது அருவம் மற்றும் உருவம். இந்த ஸ்லைடு நீங்க நன்னா பார்த்துக்கணும். திஸ் வில் ஹெல்ப் யூ a lot. ப்ராக்டிக்கலா நம்ம எப்படி இன் பிராக்டிஸ் அப்படிங்கறத வந்து பாக்குறோம். சோ அருவவாதிகள் அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி, அவங்களுடைய வழிபாட்டு முறைகள் எப்படி, எவ்வாறு அவர்கள் அருவவாதிகள் என்பதை நாம வந்து புரிந்து கொள்ள முடியும். இது எல்லாமே இந்த மாதாஜி அதே மாதிரி எழுதி வச்சிருக்கேன் மாதாஜி. ஓகே, குட். தேங்க்யூ மாதாஜி. மெடிடேட் ஆன் ஃபார்ம்லெஸ் இல்லையா? அரூபத்தை வெறுமனே பிரகாசத்தின் மீது அவர்களுடைய பக்தி என்று சொல்றதை விட அவங்களுடைய பயிற்சி இல்லையா? அது வந்து உடல் கொண்ட இந்த ஆத்மா, கட்டுண்ட உடலோடு இருக்கக்கூடிய இந்த ஆத்மாவால வந்து சுலபமாக வெற்றி கொள்ளவே முடியாது. ரொம்ப கடினமான பாதை அது. மேலும் unmanifest is beyond the senses. Such a worshipper restricts his senses இல்லையா? unmanifest அவ்யக்தம் வியக்தம் இல்லையா? manifest and unmanifest. சோ அதாவது நம்ம ஒரு ரூபம் இருந்தா அதனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி நம்ம யோசிக்க முடியும் இல்லையா? இப்போ ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கு. இந்த வாட்டர் பாட்டில்ல வந்து எவ்வளவு நீர் கொள்ளும்ன்றதும் நமக்கு ஓரளவுக்கு புரியும். இதுல இதனுடைய உருவத்தை கொண்டு நாம இதனுடைய சைஸை கூட நம்ம வந்து எவ்வளவு கண்டென்ட் நம்ம எடுக்கலாம் அப்படிங்கறதையும் நம்ம சொல்ல முடியும். ஆனா அருவத்தன்மையில வந்து அளவிட முடியாது இருக்கக்கூடியதுல வந்து நம்ம வந்து இப்போ ஒரு கடல் இருக்கு. கடலை வந்து நம்மளால அளக்க முடியாது இல்லையா? சோ அந்த கடல் வந்து எங்க தொடங்குது, எப்படி முடியறது எல்லாமே அந்த ஜியோகிராபிக்கல் ஒரு கோடியில இருந்து இன்னொரு கோடிக்கு போய் தான் பார்க்கணும் நம்ம. அப்படிப்பட்டது வாஸ்கோட காமா நம்ம இந்திய கண்டத்தை வந்து அவர் வெஸ்ட் இண்டீஸ போய் இண்டீஸ்ன்னு சொல்லிட்டு இந்தியான்னு சொல்லிட்டார் அவர் இல்லையா? சோ அப்படி ஆராய்ச்சி உடல் அதாவது இந்த உலக பரப்பளவையே இந்த பௌதீக இயற்கையினுடைய பலவும் இந்த பூ உலகத்தினுடைய பரப்பளவை வந்து ஆராயறதுக்கு அவர் எவ்வளவு நாட்கள் எடுத்துக்கொண்டார். அப்படி இதுவே வந்து ஒரு சிறிய பொறி போலதான் பகவானுடைய இதுல வந்து. அப்படி இருக்கும் பொழுது எல்லையற்ற ஆற்றலை பத்தி நம்ம வந்து எவ்வாறு நம்மளால வந்து மனசுல வந்து நமக்கு இருக்கக்கூடிய இந்த குறையுடைய புலன்கள்ல வந்து நம்மளால யூகிக்க முடியும், பார்க்க முடியும். விஷன் கூட நம்மளால எடுத்துட்டு கற்பனையால கூட நம்மளால அதை வந்து கண்டிப்பாக பண்ண முடியாது இல்லையா? இட் இஸ் பியாண்ட் அவர் சென்சஸ். எப்படி நம்ம கண்ணுக்கு வந்து எவ்வளவு தூரம் எட்டுறதோ பார்க்க முடியறதோ அவ்வளவு தூரம் தான் பார்க்க முடியும். இங்க இருந்து கொண்டு நம்ம வந்து யுஎஸ்ல இருக்கிறத பார்க்க இல்ல, நம்ம பக்கத்தெருவுல என்ன இருக்குன்னு கூட பக்கத்து வீட்டுல என்ன நடக்குதுன்னு கூட நம்மளால பார்க்க முடியாது இல்லையா? எல்லாமே நம்ம கண்ணு பார்க்கக்கூடிய டிஸ்டன்ஸும் கம்மி தான். அதே மாதிரி காது, ஸோ சயின்டிபிக்காவே 20 ஹெர்ட்ஸ்ல இருந்து 20 கிலோ ஹெர்ட்ஸ்குள்ளதான் நம்மளால வந்து கேட்கும் தன்மையே.
20 ஹெர்ட்ஸ் கீழே போனாக்கா அதிர்வு அலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து கீழே போனாலே நம்மளால கேட்க முடியாது. அதே மாதிரி 20 கிலோ ஹெர்ட்ஸுக்கு மேல போனாலும் நம்மளால வந்து கேட்க முடியாது. ஸோ நமக்கு கேட்கும் தன்மை கூட வந்து லிமிட்டட் தான். ஸோ சயின்டிபிக்லி கூட இது ப்ரூவன். அப்படி இந்த அன்மேனிஃபெஸ்ட் பியாண்ட் த சென்சஸ், அந்த அருவத்தை நம்ம புலன்களுக்கு அப்பாற்பட்டு உணர்றது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. அதனால அவர் என்ன செய்கின்றார், தன்னுடைய புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்துறார் இல்லையா. அதை கட்டுப்படுத்தி பக்குவப்படுத்தி மனதுல வந்து பிரகாசத்தை நிலைநிறுத்தி அந்த பிரம்ம ஜோதியரை வந்து அதுல போய் இணையறதுக்கான மார்க்கத்தை தான் அவர் தேடுகின்றார். மிக கடினமானது இது ஆக்சுவலி. ஒன் மஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பிரம்மன் த்ரூ உபனிஷத். எவ்வாறு சூரிய பிரகாசம் எந்த அளவுக்கு பரவி இருக்கின்றது நம்மளால கணக்கிட முடியாதோ அது போலதான் பகவானுடைய அந்த எல்லையற்ற ஆற்றலை நம்மளால என்றைக்கும் கற்பனையாலுமே வந்து நம்மளால பார்க்க முடியாது, நம்ம யூகிக்கவும் முடியாது. ஸோ ஒன் மஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பிரம்மன் த்ரூ உபனிஷத். உபனிஷத்துகள் வழியா தான் நம்ம வந்து இதை வந்து புரிந்து கொள்ள முடியும். அதற்கு அவர் சமஸ்கிருதம் மொழியை கற்க வேண்டும் இல்லையா. ஸோ அண்டர்ஸ்டாண்ட் த நான் பர்செப்ஷுவல் ஃபீலிங்ஸ். பர்செப்ஷன்னா ஒருத்தருடைய பார்வை இல்லையா, ஒன்றின் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய பார்வை, அதாவது நோக்கம் என்று கூட சொல்லலாம் இல்லையா. தொலைநோக்கோட பாக்குறது, இல்லைன்னா அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு இதுல போகும்பொழுது இவ்வளவுதான் அதுன்றத வந்து நம்முடைய யூகத்தினால அதை புரிந்து கொள்ள முடியறது. ஸோ ஆனா இந்த பக்தி பாதையில வந்து அதனுடைய யூகம் எப்படி இருக்கும்னு ஒருத்தரால வந்து கண்டிப்பா ஃபீல் பண்ணவே முடியாது. அன்டில் அதர்வைஸ் பகவான் உள்ளுக்குள்ள இருந்து அந்த அருபத்தன்மைக்கு கூட அவரும் வந்து கருணை புரிந்தால் ஒழிய, இதுதான் அந்த ஆற்றலுடைய நிலை என்பதை நமக்கு உணரக்கூடிய அந்த மார்க்கத்தை அவர் கொடுத்தால் ஒழிய நம்மளால அதை வந்து கற்பனையால கூட செய்ய முடியாது. ஸோ நமக்கு இருக்கக்கூடிய குறையுடைய புலன்களால். மேலும் லாங் பிராக்டிஸ் மேக் இட் டிஃபிகல்ட் டு டேக் அப் பக்தி. ஸோ பல ஆண்டுகள் வந்து, அதாவது எண்ணிலடங்காத அந்த காலத்துல வந்து நம்ம இந்த தியானம் இதுல எல்லாமே நாம இந்த அஷ்டாங்க யோக பயிற்சிகள் இதுல எல்லாம் நாம் ஈடுபடும் பொழுது கடைசியில வந்து நம்ம வந்து பக்தியில வந்து நிலை பெறணும்ன்றது வந்து மிகவும் வந்து கடினமான செயல். ஏன்னா இதையே காலங்காலமா நம்ம வந்து பயிற்சி செஞ்சுட்டு இருந்ததுனால எதன் மீது நம்முடைய செயல்பாடுகளை, என்ன மனிதனாகப்பட்டவன் அவன் எதை வந்து பழக்கப்படுத்திக்கினானோ அதை அப்படியே பை டிஃபால்ட்டா அவன் வந்து செய்ய ஆரம்பிச்சிருவான் இல்லையா. இப்போ ஒரு கார் கூட நம்ம ஓட்டிட்டே போறோம், ஒரு 10 வருஷமா ஒரு கார் வந்து நம்ம கூடயே நம்ம வச்சுட்டு இருக்கோம். அந்த கார் வந்து வழக்கமாக போகக்கூடிய அந்த பாதையில போகும்பொழுது தானாவே வந்து போகணும், இந்த பாதையை தான் எடுத்துட்டு போகணும், இது ஒரு ஃபீலிங் கண்டிப்பா கார் ஓட்டுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வழக்கமான வர ரூட்லயே நம்ம போகணும், தெரியாம அந்த இடத்துல பிளாக் ஆயிருந்தா கூட சம்டைம்ஸ் ஐயோ இப்படி வந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா காரும் நம்மை, அதுவும் ஒரு ஜடம் தான், ஆனா ஜடத்தை உபயோகப்படுத்தக்கூடிய நாம வந்து உயிருள்ளவர்கள் இருந்தாலும் அந்த ஒரு இது வந்துடும் நமக்கு பழக, அந்த மாதிரி ஒரு சுபாவம் நமக்கு இருக்கு. நாம உபயோகப்படுத்தக்கூடிய பொருள்களையும் நாம் அப்படியே பழக்கிடுவோம். அப்படி லாங் பிராக்டிஸ்ல நம்ம வந்து தியான யோகம், ஸோ இந்த அஷ்டாங்க யோகம், ஞான யோகத்தை நம்ம பயிற்சி செய்யும் பொழுது இறுதியில வந்து பக்தியை வந்து மேன்மையா வந்து எடுத்துட்டு வரும் நிறைவு செய்தாதான் அந்த யோக நிலை முடிவடையும். ஸோ அவ்வாறு பக்தி யோகத்துல போய் நிறைவடைவது என்பது மிக மிக கடினமானது. ட்ரபிள்சம், நோ ரிலேஷன்ஷிப் வித் லார்ட். ஸோ இங்க ஏதாவது அருவத்தன்மையில நம்ம ஏதாவது பகவானுக்கும் நமக்கும் ஒரு சாக்கிய ரசமோ இல்லை வந்து ஒரு வாத்சல்ய ரசமோ ஒரு உறவு முறையை நம்மளால ஏற்படுத்தி கொள்ள முடியுமா? கண்டிப்பா முடியாது. வெறுமனே பிரகாசத்தை கண்டு, சூரியனை பிரகாசத்தை கண்டு, சூரியனை பார்த்தாலாவது நம்ம கும்பிடணும்னு தோணும். அதனுடைய பிரகாசத்தை கண்டு நாம வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டுல கூட வெளிச்சம் வந்து விழுது, அந்த பிரகாசத்தின் மீது நம்ம ஏதாவது நோக்கம் காண்கின்றோமோ, என்னோ பிரகாசம் வெளிச்சம் தெரியுது. ஸோ நம்முடைய செயல்கள் எல்லாம் நமக்கு வேலை செய்யறதுக்கு இது ஒரு, அதாவது லைட் இல்லாம நமக்கு இந்த சூரிய பிரகாசம் உதவுதுன்னு நம்ம நினைக்கலாமே ஒழிய அதன் மீது நமக்கு பெருசா ஈடுபாடு இருக்காது. அது சூரியனை பார்த்தால் நம்ம வந்து காலையில வணங்குவோம் இல்லையா, அந்த ரூபம். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை வந்து கண்டிப்பாக வழிபாட்டு முறையிலுமே உண்டு. அது வந்து நமக்கு மிகவுமே கடினமானது. அருவத்தன்மையில நம்ம வழிபாடு முறை வந்து எப்பொழுதுமே எல்லாராலுமே வந்து சாத்தியமாக கூடியதல்ல. டிபெண்ட்ஸ் ஆன் ஒன்ஸ் என்டியவர். ஒருவருடைய முயற்சியின் மீது தான் அது வந்து நம்மளால வந்து எடுத்துரைக்கணும். ஒரு எவ்வாறு முயற்சி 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 எஸ் எண்டவர் என்னாக்க முயற்சி. ஓகே, ஒருவருடைய முயற்சி அதன் மீதுதான் வந்து அவர்கள் அந்த அருவத்தன்மையில வெற்றி கொள்ள முடியுமா இல்லையா என்பது எல்லாமே அதன் அடிப்படையில தான் நம்மளால எடுத்துரைக்க முடியும். மேலும் இதுவே தான் அது நிற்குணம்.
மேலும் நிர்குணா அப்படின்னா எந்த ஒரு பிரம்மன் ரியலைசேஷன்ல 3 குணங்கள் அப்பாற்பட்டது, வித்தவுட் குவாலிட்டிஸ். இந்த இடத்துல வந்து குவாலிட்டிஸ் அண்ட் ஃபார்ம், ரூபம், இந்த கம்பேரிசன் அப்புறமா பார்க்கலாம். இன்கன்சீவபிள் அப்படின்னா நம்மளால அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை, அதாவது அந்த அளவுக்கு வந்து குவான்டிட்டி வைஸ் பார்க்கும் பொழுது இல்லையா, நம்ம கற்பனையாலுமே நம்மளால யூகிக்க முடியாது, அத்தனை அளவு கொண்டது என்பது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஆல் பர்வேடிங், எல்லா இடங்களிலுமே பகவானுடைய ஆற்றல் வந்து பரவி இருக்கின்றது. மேலும் எப்பொழுதுமே அதாவது மாற்றமற்றது, நிலைத்திருப்பது, அசையாதது, இப்படிப்பட்ட நிலை, இதெல்லாமே குவாலிட்டிஸ் பிரம்மன் ரியலைசேஷன்ல. cannot perceive any opulence because of lack of activity. இல்லையா, ஒரே இடத்துல உட்கார்ந்து நம்ம தபஸ், எந்த ஒரு செயலிலுமே நம்ம வந்து பிசிக்கலாவோ மென்டலா வந்து நம்ம அதுல வந்து இருந்தாலும் அதுலயும் நமக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன் கண்டிப்பா இருக்கும். பக்குவம் அடைந்தவர்களால மட்டும்தான் அதை வந்து ஒருநிலைப்படுத்த முடியும். அந்த பக்குவ நிலை அடையறதுக்கே அவர்கள் பல்லாண்டு முயற்சி செய்ய வேண்டியிருக்கும். மேலும் ரிஸ்க் ஆஃப் நான் ரியலைசிங் அப்சல்யூட் ட்ரூத் ஆர் தென், அந்த பரம்பொருளை உணராமலே போகக்கூடிய வாய்ப்பு கூட ஏற்படும். அது உண்மைதான் இல்லையா. நம்ம அந்த ஆற்றலை உணரணும்னா அதுக்கு பக்குவம் வரணும், அதுக்கு நமக்கு ஒருத்தர் வழி நடத்துதல், யோக தியான பயிற்சிகள்ல வழி நடத்துதல், இதுல வந்து அஷ்ட சித்திகள் அடையக்கூடிய நிலை எல்லாம் வருது யோகிஸ்ல. அதுல அஸ்ட்ரல் டிராவல்ஸ் எல்லாம் கூட உண்டு, அனிமா இல்ல லகிமா, இதெல்லாமே உண்டு. சோ சிறியவற்றில் சிறியதாகவும் பெருசுல பெருசாகவும் இல்லையா, கனமான, அந்த மாதிரி எல்லாம் உண்டு. நம்ம அஸ்ட்ரல் வந்து இங்கிருந்து ஒருத்தர் வந்து குரு எல்லாமே இதை செய்யக்கூடியவர்கள் தான். இங்கேதான் பிசிக்கலி இருப்பாங்க, ஆனா அவங்க வந்து அவங்கள ஆத்ம ரூபத்துல வந்து அவங்க அஸ்ட்ரல் டிராவல் போய் எங்கேயோ ஒருத்தர் தன்னுடைய டிசைபிளா இருந்தாலுமே அவங்கள வந்து ரட்சிக்கணும்னா அவங்களால முடியும். அஸ்ட்ரல் டிராவல்ஸ் போயிட்டு அவங்களால அதை கண்டிப்பா ரட்சணை செய்வாங்க. ஆனா அது எல்லாருக்குமே அடையப்படக்கூடியது கிடையாது, எங்கேயோ ஒருத்தருக்கு தான் அது மாதிரி. ஒன் மே ரியலைஸ் த எட்டர்னல் சத் சித்து இல்லையா, சத்தும் சிச்சும் வந்து உணர முடியும் இதுல. ஆனா ஒரிஜினல் ஃபார்ம் வந்து நம்மளால முழுமையான பகவானுடைய ரூபத்தை வந்து இதுல உணர முடியாது. ஸோ இப்படி நம்ம இந்த அருவவாதிகளுடைய செயல்பாடுகள், அதனால் அவர்களுடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். இப்போ வந்து ரூப வழிபாடு பற்றி நம்ம பார்க்க போறோம். பகவானுடைய அழகான திருவுருவத்தின் மீது நாம வந்து கண்டிப்பாக மனதை நிலைநிறுத்து கொண்டு நாம தியானம் செய்யலாம். ஸோ ஒரு சிலர், அதாவது நம்ம பக்தி பாதையில சொல்லும் பொழுது யாரும் நம்ம கற்பனையால பகவானுடைய ரூபத்தை நம்ம சிருஷ்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவருடைய திருப்பாதங்களை எண்ணிக்கொண்டு நாம ஜபங்கள் செய்தால் போதும் என்றுதான் நிறைய இடங்கள்ல பிரபுபாதர் அவர்கள் விளக்கி இருக்கிறார். ஆனா சில பேருக்கு அந்த பக்குவம் வந்து பாதங்களை எண்ணிக்கொண்டு நாம ஜபங்களை சொல்றது வந்து அவ்வளவு சுலபமாக தெரியாது. சில பேர் தான் அன்றாடம் பூஜிக்கக்கூடிய அல்லது கோயில்ல போய் வழிபடக்கூடிய அந்த உருவத்தை வந்து மனதில் நிலைநிறுத்தக்கூடிய பக்குவத்தை பெற்றிருப்பார்கள். அந்த ரூபத்தின் மீது அவர்கள் வந்து பக்தி கொள்ளக்கூடிய நிலையில இருப்பாங்க. அட்லீஸ்ட் அதையாவது அவங்களால வந்து இந்த உடல் கொண்ட ஆத்மாவில் வந்து நிலைப்படுத்த முடியும். அப்படி அவர்கள் அதிலே பழக அப்போ பகவானுடைய உண்மையான ரூபமும் ஒரு நாள் அவர்களுக்கு அடையப்படும். ஆனா இந்த மாதிரியான செயல் வந்து ரெக்கமெண்டேஷன் இல்லை. இருந்தாலும் ஒரு நியோஃபைட் டிவோட்டியா இருக்கிறவங்க வந்து ரூப வழிபாடு மீது வந்து மனதை நிலை நிறுத்தணும்னா இந்த பாதை தான் வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சென்சஸ் கேன் பர்சீவ் த டீட்டி. ஸோ நம்ம ரூபத்தை மனதில் நிலைநிறுத்தும் பொழுது, ஏன்னா இன்கன்சீவபிள், அன்மேனிஃபெஸ்டட் கிடையாது, இது மேனிஃபெஸ்டட் இல்லையா, தோன்றி இருக்கக்கூடியது, அங்கே தோன்றாதது, நம்ம புலன்களுக்கு அப்பாற்பட்டது இல்லையா, வெறுமனே பிரகாசம். இந்த இடத்துல ரூபம், நம்ம கோயில்ல வந்து பெருமாளை வந்து நினைத்து கொண்டு அவருடைய ரூபத்தை நினைத்து கொண்டு, கிருஷ்ணருடையது இது. இப்போ உடுப்பி கிருஷ்ணாவை நம்ம மனசுல கண்டிப்பா நினைக்க முடியுமா, முடியாதா? கண்டிப்பா நினைக்க முடியும் இல்லையா. அது போல ஒரு ஸ்தலத்துல நமக்கு நம்ம மனசுல நிலை நிறுத்தக்கூடிய எந்த கிருஷ்ணர் மீது நமக்கு வந்து அதிகமான ஈடுபாடு, சில பேருக்கு விருந்தாவனத்தினுடைய கிருஷ்ணர் அவர் மீது இருக்கக்கூடிய ஈடுபாடு, சில பேர் துவாரகை கிருஷ்ணர் இருக்கும், சில பேர் மாயாப்பூர் போன அங்க இருக்கக்கூடிய குருவாயூர் கிருஷ்ணர், இன்னும் நிறைய பேருக்கு மோகினி அவதாரத்தினுடைய அந்த அழகான அலங்காரம் வந்து அழகா வந்து மனசுல பதியக்கூடியதும் உண்டு இல்லையா. அந்த அளவுக்கு பகவானுடைய திருவுருவத்தை நம்ம மனசுல பதிய வச்சுக்கும் பொழுது இல்லையா, சென்சஸ் கேன் பர்சீவ், இந்த புலன்களால் அதை வந்து உணர முடியும். மேலும் அந்த சவுண்ட் ஆஃப் மகாமந்திரா அதை மனசுல நிலைநிறுத்தி கொண்டு மகாமந்திர ஜபத்தை நாம வந்து காது வழியாக நம்ம கேட்கும் பொழுது சச் எ வர்ஷிப்பர்ஸ் எங்கேஜஸ் த சென்சஸ். அப்போ புலன்கள் எல்லாம் எங்கேயுமே அடக்கி ஆளணும்ன்ற அவசியமே கிடையாது நமக்கு
இல்லையா? புலன்கள் அனைத்துமே இந்த பக்தி தொண்டுல நாம உபயோகப்படுத்துறோம். மனசை உபயோகப்படுத்துறோம் இல்லையா? அந்த இதுவும் வந்து இந்த ஞானேந்திரியங்கள். சும்மா கண்களை வந்து பாதி மூடி, அதுக்கப்புறம் வந்து காது வழியாக கேட்கு, வாயால சொல்லி, மனசுல அதை நிலை நிறுத்தி இத்தனையுமே வந்து செய்கின்றோம். அப்போ நம்ம வெளியில என்ன நடக்கிறத பத்தி நம்ம பெருசா யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மேலும் இந்த புலன்கள் எல்லாம் எங்கேயும் அலைப்பாயவும் செய்யாது. அப்ப அலைப்பாயாத புலன்கள் இதுல வந்து ஈடுபடும் பொழுது புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற அந்த பயிற்சியும் நாம செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. பக்தியில அதுதான் வந்து மிக மிக உசிதமான ஒரு பாகம் எதுனாக்க உயர்வான பாகம் இதுதான். சோ புலன்களை அடக்கணுமே என்ற அந்த அவசியமே இருக்காது. நம்ம மனசுல வந்து பகவானை எண்ணிக்கொண்டு நாம வந்து இந்த மகாமந்திர ஜபத்தின் மீது நம்முடைய மனதை நிலைநிறுத்தினால், புத்தியையும் மனதையும் ஒருமைப்படுத்தி நாம வந்து அந்த சப்தத்தை இந்த செவி வழியாக நம்மளால எடுத்து செல்ல முடிந்தால், அதாவது ஸ்தூலமும் சூக்ஷ்மமும் இணைந்து செயல்படுகின்றது இந்த இடத்துல. அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அந்த பக்தி தொண்டு வந்து மேன்மையானதாக அமைகின்றது. சோ அவ்வாறு ஒரு பக்தன் வந்து தன்னுடைய புலன்களை எல்லாம் உபயோகப்படுத்துகின்றான். ஒன் அண்டர்ஸ்டாண்ட் கிருஷ்ணா த்ரூ த டிவோஷனல் சர்வீஸ். அங்கே உபனிஷத்துகள் அதாவது எழுதியிருக்கக்கூடிய அதன் மூலியமாக தான் வந்து தெரிந்து கொள்ள முடியும். ஆனா இங்கே வந்து ஏன்னா அந்த இடத்துல பகவானுடைய ரூபத்தை பற்றி மேன்மையா எதுவுமே அவங்களுடைய விஷனே கிடையாது. சோ அதனால சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கு அதை தான் ரெஃபர் பண்ணி தான் அதை வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இந்த இடத்துல அப்படி கிடையாது. சாஸ்திரங்களை படிக்கிறத விட ஃபர்ஸ்ட் ஸ்ரவணம் கேட்டல் இல்லையா, கீர்த்தனம், ஸ்மரணம், இந்த 3 தான் ஹையஸ்ட். ஸோ சிம்பிளி சாண்டிங் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் அது நமக்கு நம்முடைய இருப்பை வந்து தூய்மைப்படுத்துகின்றது த்ரூ கைடன்ஸ் ஆஃப் போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ஸோ அதாவது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழியாக நமக்கு கிடைக்கக்கூடிய உபதேசம். சிம்பிளி ஆஃபரிங் ஒபேசன்சஸ் டு த டீட்டீஸ், எப்பொழுதுமே பகவானுக்கு வந்து நமஸ்காரங்களை செய்யறது. ஹியரிங் த க்ளோரிஸ் ஆஃப் த லார்ட், பகவானுடைய புகழாரங்களை பற்றி கேட்டல். ஹீட்டிங் த ரெமினன்ஸ், பிரசாதம் இல்லையா, பகவானுக்கு படைத்த அந்த மகா பிரசாதத்தை வந்து நாம ஸ்வீகரிக்கிறது. ஸோ இது எல்லாமே ஒருவருடைய பக்தி சேவையில வந்து முன்னேற்ற பாதையை வந்து இட்டு செல்லும். மேலும் லாங் பிராக்டிஸ், ஆனா இது கம்ப்ளீட்லி இயற்கையிலே செய்ய முடியும். ஆனா அதுக்கு நாமளே எல்லாத்தையுமே வந்து பிரயத்னம் பண்ணி தான் செய்யணும். நம்ம கையில இருந்து முயற்சி வரணும். இந்த இடத்துல பக்தி தொண்டுல வந்து தானாகவே ஈடுபடக்கூடிய அந்த பக்குவத்தை நாம பெற்றுவிடும். தொடக்கம் தான் நமக்கு கஷ்டம். ஆரம்பம் வந்து நம்ம ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸா செய்ய ஆரம்பிச்சிருவோம். இந்த இடத்துல வந்து ட்ரபிள்சம். இந்த பாதையில வந்து பகவானோட நமக்கு சம்பந்தமே இருக்கிறது இல்லை. ஆனா இந்த இடத்துல நம்ம பகவான் இடத்துல 5 விதமான ரசாஸ் இல்லையா, சாந்த ரசா, சாக்கிய ரசா, வாத்சல்ய ரசா, மாதுரிய ரசா, அப்புறம் வந்து தாசிய ரசா இல்லையா, 5 விதமான ரிலேஷன்ஷிப் நம்ம கண்டிப்பா பகவானோட செய்யறோம். ஸோ எந்த ரிலேஷன்ஷிப் நாம மேன்மையாக கருதுகின்றோமோ அந்த ரிலேஷன்ஷிப்ல பகவான்கிட்ட நம்ம வந்து மனதிலிருந்து நம்ம வந்து பேச ஆரம்பிப்போம். நம்ம யார்கிட்டயுமே சொல்ல விருப்பம் இல்லைன்னாலும் பகவான் கிட்டயாவது, ஏன்னா நமக்கு எப்பயாவது யார்கிட்டயாவது சொல்லிடணும்ன்றதுதான் நமக்கு அந்த உந்துதல் உண்டு. மனிதனாக பிறந்தவனுக்கு அட்லீஸ்ட் ஒருத்தர்கிட்டயாவது சொல்லணும் அப்படிங்கிற ஒரு மனசு இருக்கும் இல்லையா. ஸோ அதனால அட்லீஸ்ட் நம்ம வந்து பகவானுக்கு இதை சொல்லிடலாம் அப்படின்னு நமக்கு மனசு தோணும். அப்ப நமக்கு அந்த பகவானோட அதாவது ஆத்ம பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த மார்க்கத்தை நாம பெறுகின்றோம். சோ ஒருவருடைய முயற்சியின் அடிப்படையில தான் அது. ஆனா இந்த இடத்துல பகவானே வந்து நம்மளை வந்து ஷிஃப்ட் டெலிவரர் இல்லையா, நம்மளை வந்து ரட்சிப்பவராக இருக்கின்றார். சோ பகவான் டெலிவர்ஸ், அது கிருஷ்ணா டெலிவர்ஸ் டிவோட்டி ஃப்ரம் மாயா. மாயையிலிருந்து நம்மளை வந்து அந்த அதாவது பிறப்பு இறப்பு என்னும் சக்கரத்துல இருந்து நம்மளை விடுவித்து நம்மளை வந்து அவருடைய திருநாட்டை அடைவதற்கான மோட்சத்தை வந்து வழங்குகிறார். கிருஷ்ணா himself recommends the process out of his parental love, causeless mercy. சோ அவர் தான் நமக்கு தகப்பனும் கூட இல்லையா. காரணமற்ற கருணையால் அவர் பக்தி தொண்டை தான் நம்ம செய்யணும் அப்படிங்கறத வந்து எடுத்துரைக்கிறார். சோ அதுதான் பர்சனல் அண்ட் இம்பர்சனலுக்கு இருக்கக்கூடிய கம்பேரிசன். மேலும் சந்தேகம் மாதாஜி, அந்த இம்பர்சனல்ஸும் லாங்குவேஜ் கத்தில சான்ஸ்கிரிட் கட்டிட்டு உபநிஷத்து எல்லாம் படிக்கணும்னு ஒரு 3rd பாயிண்ட் கொடுத்திருக்கு. அப்ப அவங்களும் போனஃபைடு டீச்சர்ஸ் தானே போகணும். எஸ் they also have to go. வித்தவுட் வழி நடத்தது இல்லாம அவங்க செய்யவே முடியாது.
ஒரு குரு பரம்பரையில அந்த அருவத்தன்மையில கூட குரு பரம்பரை வாயிலாதான் வரணும் மாதாஜி. அதுதான் நான் கேக்குறேன். அவங்க கூட அந்த டீச்சர்ஸ் இப்ப மாதாஜி இப்ப நம்ம நடத்துறதே அதான் மாதாஜி. இப்ப என்ன பிரபுபாதர்ல இருந்து இப்ப என்னண்டி பிரபுல இருந்து நீங்க இப்ப இந்த வழிமுறையில தானே இப்ப நம்ம டெய்லி இததானே மாதாஜி நாம இப்ப வந்து பண்றது பிரபுபாதருடையதுதான். நம்ம எல்லாருமே ஒன்றுதான், நிலை வேறு. ஒருத்தரும் வந்து நம்ம கருவியாக இருந்து கொண்டு செய்கின்றோம். பிரபுபாதர் அளவுக்கு நம்ம வந்து அவர்தான் இப்ப நம்ம குரு. அவர்தான் சிக்ஷா குரு நமக்கு. அவர்தான் கடைசி சிக்ஷா குரு நமக்கு. சோ இனிமே நாம வந்து அந்த வழி நடத்துதல் அவருடைய எழுத்துக்கள் மூலியமா பகவானை பற்றி நாம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நாம எல்லாருமே கருவிகளாக இருந்து ஒரு ஒரு பர்டிகுலர் பாத்திரத்துல, அதாவது we are taken the role, அந்த ரோல்ல இருந்து நம்ம செயல்பட்டு கொண்டிருக்கோம். என்னண்டி பிரபுஜி இஸ் பிளேயிங் as a temple president, மேலும் பிரீச்சர் எல்லாமே பண்ணிட்டு இருக்கார் இல்லையா? சோ we are all preaching டீச்சர்ஸ் மாதிரிதான். அவர் வந்து குரு. சோ அதாவது he's a சிக்ஷா குரு. நாம வந்து வெறுமனே அவர்கிட்ட இருந்து கத்துண்டு நாம வந்து செய்யறது. அந்த அவருடைய அனுகிரகத்தால இது நடக்கிறது. சோ அந்த போனஃபைடு டீச்சர்ஸ் வந்து அவங்களுக்கு வழி நடத்தும் போது அவங்க ஓரளவாவது மாறலாம் இல்ல மாதாஜி? கண்டிப்பா மாறுவாங்க மாதாஜி. கண்டிப்பா அந்த மாற்றம் வந்து அவங்கள ரொம்ப நாளா பார்த்தவங்களாலதான் அதை எவாலுவேஷன் பண்ண முடியும். ஒருத்தருடைய பரிமாணம் என்பது ஆரம்பத்துல அவங்க எப்படி இருந்தாங்க, இப்ப எப்படி இருக்காங்கன்றது முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் வர்றவங்களுக்கு தான் ஓரளவுக்கு தெரியும் இல்லையா? அப்ப மாற்றம் என்பது கண்டிப்பாக உண்டு மாதாஜி. இப்ப எங்களை எடுத்துட்டீங்கன்னா கூட நான் ஃபுல்லா இப்ப கூட அப்பப்ப இங்கிலீஷ் வார்த்தை வந்துருது. ஆனாலும் அந்த முழுமையான அந்த தமிழ் வந்து முதல்ல ஆரம்ப கட்டத்துல இந்த அளவுக்கு கூட வந்து சொன்னது கிடையாது. அந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் பார்க்கணும். அதாவது பிரபுபாதருடைய கருணை, கடவுள் அதாவது கிருஷ்ண பரமாத்மாவுடைய கருணை, இது எல்லாமே கொண்டுதான் நம்ம வந்து இந்த பாதையில வந்து இத்தனை நாள் போகிறதுக்காவது நமக்கு வந்து ஒரு மார்க்கம் கிடைச்சது இல்லையா? கண்டிப்பா அவர்களுடைய கருணை இல்லை என்றால் நாம இந்த அளவுக்கு கூட நம்ம வந்திருக்க மாட்டோம். அதனால கண்டிப்பா கடவுளுடைய அனுகிரகம் என்பது அருவவாதிகளே பல பிறவிகளுக்கு அப்புறம் வந்து உருவ வழிபாடு பண்ணுவாங்க. எஸ் கண்டிப்பா உண்டு. நம்ம கூட இத நான் எனக்கே கூட ஃபீல் பண்றேன். நான் ஏன்னா நிறைய அம்பாள் கோயிலுக்கு போயிருக்கேன். நானு லலிதா சகஸ்ரநாமம் எவ்வளவு வாட்டி நான் பாராயணம் பண்ணிருப்பேன்னு எனக்கே தெரியாது. ஓகே, சோ அதாவது எப்பெல்லாம் எனக்கு டைம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் லலிதா சகஸ்ரநாமம் பாடியிருக்கேன். நான் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாடுவேன். ஆனா லலிதா பாடின அளவுக்கு நான் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாடினது கிடையாது. ஆனா அந்த பற்பல பிறவிகள் இல்லைன்னா அந்த பிறவிகள் எடுத்து எத்தனையோ நம்ம தேவதாஸ் எல்லாம் வழிபட்டு இருப்போம் இல்லையா? அதுக்கப்புறம் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகணும்ன்ற அந்த பாதை வந்து கிடைச்சாதான் இப்ப வந்து பகவானை சேவிக்கக்கூடிய மார்க்கம். எதற்கு நம்ம முன்னாடி எல்லாம் தெரியாது, டிஃபரன்ஸே தெரியாது. பெருமாள் யாரு, எப்படி ரிலேஷன், யாரு ஒருவருடைய இது எவ்வாறு இந்த பிரபஞ்சம் படைக்கப்படுகின்றது, நாம யார் என்று கேட்கணும்ன்ற அந்த நாலேஜ் கூட நமக்கு கிடையாது இல்லையா? ஆனா அந்த தேவதையே வணங்கு, லலிதாவே வணங்க, ஞானாம்பிகை வழங்கின பிறகு நம்ம வந்து சோ இந்த மார்க்கம் அந்த பக்தியில எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அவளிடத்திலும் நம்ம வந்து எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்க கூடாது. தேவதாஸ் கிட்ட கூட நம்ம எதுவும் கேட்க கூடாது. அவங்களுக்கு வெறுமனே மரியாதைகள் கடந்த அதாவது வணக்கங்களை தான் நம்ம வந்து தெரிவிக்கணும். அதுதான் முக்கியம். பக்தி மட்டும்தான் தெரிவிக்கணும். அவ்வாறு அதை மெச்சி அவர்கள் இனிமே நம்ம வந்து நமக்கு எதுவும் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும் பொழுது, எதையும் எதிர்பார்க்காமல் செய்யணும்ன்ற அந்த பக்குவம் வரும் பொழுது கண்டிப்பாக இந்த மாற்றம் என்பது நமக்கு கிடைக்கின்றது. ஐ வாஸ் இன் தட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒன்லி ஐ கேன் டெல். சோ ஏன்னா நான் எப்பவுமே பெருமாள் வந்து அந்த சனி அதாவது பாத்தீங்கன்னாக்கா புரட்டாசி மாசம் வரும் இல்லையா, அப்பதான் வந்து சேவிப்போம். நார்மலா சேவிப்போமே ஒழிய இருக்கும் மாதாஜி. எதுலயுமே வெறுமையா இருக்கும் மாதாஜி. இப்பெல்லாம் நமக்கு வந்து எதன் மீதும் பற்றுதல் இல்லாத அப்படின்னா பற்றுதலே இல்லைன்னு நம்ம வந்து நாமளே எவாலுவேஷன் பண்ணிக்க கூடாது. பட் வி கேன் ஃபீல் தட் அந்த வைப்ஸ நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம். நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள பார்த்து சொல்லக்கூடியதை நம்ம வந்து உணர முடியும். வெக்ஸே இருக்க கூடாது. யூ ஷுட் நாட் ஹேவ் தட் வெக்ஸ். அப்ப இருந்தது மாதாஜி. ஆமா இப்ப எதுவுமே கிடையாது. அபிராமி அந்த இதெல்லாம் சொல்லி அந்த அம்மன் தான் நமக்கு இந்த வழியில கொண்டு வந்துட்டு இருக்குன்னு இப்ப நானும் ஃபீல் பண்றேன். பற்பல பிறவிகள் நாம வந்து தேவ வழிபாடு பண்ண பிறகுதான் அப்பெல்லாம் நம்ம பெருமாளை ஏத்துட்டு இருந்திருக்க மாட்டோம். இது ஏன்னா பகவத்கீதையிலே பகவானே சுயம் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? அது எல்லாமே சத்தியமான வார்த்தைகள்.
அப்ப நம்மள நாம என்னைக்குமே அடுத்தவங்கள எவாலுவேஷன் பண்றதை விட நம்மள நாம எவாலுவேஷன், நாம எங்க இருந்தோம், எப்படி செயல்பட்டு பக்தி பாதையில நம்முடைய ரோல் என்னதான் இது வரைக்கும் நாம பண்ணோம், இனிமே என்னதான் பண்ணணும் அப்படிங்கறது எல்லாமே நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம் இல்லையா? வெறும் கும்பிடுறது, விளக்கேத்துறது, இப்படிதான் விளக்கேத்துறது, அதுக்கப்புறம் நைவேத்தியம் வைக்கிறது, அவ்வளவுதான். ஆனா அது வந்து பிரசாதமா பண்ணி சாப்பிடணும் டெய்லி அதெல்லாம் நமக்கு தெரியாது. கண்டிப்பா பிரசாதத்தின் மகிமையே தெரியாது இல்லையா? சோ அதனால அந்த மாதிரி ஒரு நிலை. ஆனா இப்போ நமக்கு எது நம்ம செய்யணும், எப்படி செய்யணும் அப்படி எல்லாம் நல்லாவே தெரிய ஆரம்பிக்குது இல்லையா? சோ அங்க நிர்குணா அப்படின்னா பிரம்மன் ரியலைசேஷன்ல 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு எந்த ஒரு இயல்புகளே இல்லாம, அதாவது துரத்தல் எனக்கூடிய நிலையில வந்து இருக்கக்கூடியது. பகவான் ரியலைசேஷன்ல வந்து நமக்கு வந்து இயல்புகள் உண்டு, அவருக்கு அதாவது ரூபம் உண்டு. அப்படி ஒரு நிலை, இந்த சுத்த சத்துவ நிலையில நாம் இருந்து கொண்டு செயல்படுவோம். கிருஷ்ணா பொசஸஸ் இன்கன்சீவபிள் பொட்டன்சிஸ் இல்லையா? பகவானுக்கு வந்து இங்கே பிரம்மன் ரியலைசேஷன்ல அளவிட முடியாத அந்த பிரம்ம ஜோதிர் தான் அவங்களுக்கு தெரியும். ஆனால் பகவான் எல்லையற்ற ஆற்றலை கொண்டவர் என்று நாம வந்து புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு கிடைக்கும். எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கிறது தான் அவருடைய ஆற்றல். சோ எல்லாமே அவருடைய ஆற்றலால் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அவர் நம்முடைய ஹிருதயத்திலுமே, அதாவது பரமாத்மாவாக இருக்கின்றார் என்று உணரக்கூடிய பக்குவம் நமக்கு உண்டு. மேலும் அன்சேஞ்சிங் அண்ட் ஃபிக்ஸ்ட் அண்ட் இம்மூவல், இதுவும் நமக்கு உண்டு. இதுவும் வந்து மாற்றமற்ற. இது 2 காமன் பாயிண்ட் தான். நம்ம ஹிருதயத்திலே இருக்கார் இல்லையா? எப்பொழுதுமே இருக்கார், நம்ம கிட்ட நிலைத்து இருக்கின்றார். இதெல்லாம் நம்ம வந்து இந்த ரூபத்தையும் பரமாத்மாவுடைய நிலை வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ கிருஷ்ணா த பொசஸர் 6 இல்லையா? எல்லா புகழ், எல்லா வலிமை, எல்லா அழகு, எல்லா துறவம், எல்லா ஞானம், எல்லா வலிமை, இந்த 6மே வந்து 100% 64 ஆப்புலன்சஸ்ல பிளஸ் இந்த 6 மெயின் ஆப்புலன்சஸ்ல பார்க்கும்போது he is the highest. Success is granted as nothing is lost. இந்த இடத்துல நம்ம எதுவும் ரிஸ்க் எதுவும் எடுக்கிறது இல்ல. பக்தியில நம்ம வந்து பக்குவத்தோட சேர்ந்தா நமக்கு நல் மார்க்கம் கிடைக்கிறது, அவ்வளவுதான். அதுல வேற எதுவுமே நம்ம புலனை அடக்கணும், இதை அடக்கணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நமக்கு ரிஸ்கே கிடையாது. ரியலைசஸ் எட்டர்னிட்டி, நித்தியத்தன்மையை நம்மளால உணர முடியும். அதாவது சச்சித் ஆனந்த நிலையை பற்றி நம்ம, சத் என்பது உண்மை இல்லையா? அதுதான் நித்தியம். அடுத்து சித் என்பது ஞானம், அதை பற்றியும் சச்சிதானந்த நிலை உணர்து. ஆனந்தம், பேரானந்தத்தை நாம உணர்கின்றோம். இதுல நம்ம பிரம்மன் ரியலைசேஷனும் பார்க்கலாம், பரமாத்மா ரியலைசேஷனும் பார்க்கலாம், அதுக்கப்புறம் பகவான் ரியலைசேஷன், 3ஐயுமே நம்மளால வந்து பார்க்க முடியும். சோ டிவோட்டி அனன்ய பக்தி மட்டும்தான் மாதாஜி. ஆனந்தம் 3மே வரும் நமக்கு இல்லையா? சோ டிவோட்டி இஸ் வெரி ஃபார்ச்சுனேட், அனன்ய பக்தஸ். அதனாலதான் இப்போ பகவானுக்கு வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி மனஸ்பூர்த்தியா நம்ம அவருக்கு வந்து அவரை நம் மனதுல நிலைநிறுத்தி கொண்டு நாம் அவருக்காக வந்து தொண்டு புரியணும்னு நினைக்கணும். நம்முடைய காரியங்கள், நம்முடைய கடமைகள் எதுவாக இருந்தாலும் அவரை மையமாக வைத்து நம்முடைய செயல்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி நாம செய்யணும். அப்போ அதுதான் வந்து தூய பக்தி சேவை என்று சொல்லப்படுகின்றது. The devotee does not desire any achievement இல்லையா? ஒரு பக்தனுக்கு வந்து எதையாவது அச்சீவ் பண்ணணும்ன்ற ஆசையெல்லாம் இருக்காது. வெறுமனே பகவானை திருப்தி கொள்ளக்கூடிய செயல் எதுவோ அதை தான் நம்ம வந்து செய்யணும்ன்ற அந்த மனசுல இருக்கும். அவன் எல்லாவற்றையுமே பகவானுக்காக வந்து துறக்கவும் செய்வான். எக்ஸாம்பிள் நம்ம அர்ஜுனாரும் அதைதான் குருஷேத்திர போர்ல செய்தார். நம்ம பிரபுபாதர் கூட அவரும் அதை தான் செய்தார் இறுதியில இல்லையா? சச்ச டிரான்சென்டல் சாண்டிங், இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தினுடைய மகிமை பற்றி ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ இதை நாம வந்து செய்தோம் என்றால் சுலபமாக பகவானை வந்து, அதாவது we can purchase him, அவரை நாம அடைய முடியும், அவர் நமக்கு அடையப்படுவார் என்று இந்த பதத்துல இருந்து நாம தெரிந்து கொள்கின்றோம். மிருத்யு தேஷாம் அகம் சமுதார்த்தா மிருத்யு சம்சார சாகரம் இல்லையா? மிருத்யு சம்சார சாகரம், அதாவது நம்ம சம்சாரம் எனக்கூடிய அதாவது கடல், அது எப்படிப்பட்டது? நமக்கு மரணத்தை வழங்க வல்லது. பிறப்பு இறப்பு சக்கரத்துல எப்பொழுதுமே உழண்டு கொண்டிருக்கக்கூடிய அத்தகைய நிலை ஏற்படுத்த வல்லது. அப்படிப்பட்டவரை வந்து பகவான் வந்து, அதாவது உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கின்றேன் அப்படின்னு தான் பகவான் சொல்றார். He is a rescuer இல்லையா? பர்சனலி. whereas yogis have to personally அவங்களே வந்து அதை வந்து முயற்சி செய்ய வேண்டும். அடுத்தது கிருஷ்ணா ப்ராமிசஸ், அதாவது ஸ்ரீல பிரபுபாதா அந்த பர்பட்ல சொல்றார்,
நயாம் பரமம் ஸ்தானம் அர்ச்ச ஆதி கதிம் வீணா கருடா ஸ்கந்தம் ஆரோப்பிய யதாச்சம் அனிவாரிதக. ஸோ இதனுடைய மீனிங் என்னன்னாக்கா, a devotee does not need to practice. நமக்கு அதாவது அங்கங்களை கட்டுப்படுத்தி இல்லையா பகவான் மீது மனதிலை நிலைநிறுத்தி நாம பக்தி கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. So in order to transfer the soul to the spiritual planets, இல்லையா மேல் உலகங்களுக்கு செல்வதற்கு the responsibility நம்மள எங்க எடுத்துட்டு போகணும், இலக்கு பகவான் என்ன அந்த இடத்துல அழைச்சிக்கணும்னு அவர்கிட்ட ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு அவருக்கு நாம பக்தி தொண்டு செய்தால் நமக்கு எது நன்மையோ அதை பகவான் பார்த்துப்பார். இட் இஸ் த ரிஸ்க் டேக்கன் பை காட் நவ். நம்ம எல்லா பொறுப்புகளையும் அவர்கிட்ட கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வெறுமனே நிமித்த மாத்திரம் இல்லையா வெறுமனே கருவியாகக்கூடிய அத்தகைய நிலையை நாம ஏற்படுத்தி கொண்டால் கண்டிப்பாக பகவான் நம்மள ரட்சிக்கின்றார். வாராக அவதாரத்துல கூட நம்ம அதுதான் கிளியர்லி ஸ்டேட் தட் ஹி ஹிம்செல்ஃப் பிகம்ஸ் த டெலிவரர் இல்லையா. பூமியை அந்த 2 தந்தங்கள் மத்தியில அதாவது அவர்தான் ரட்சிக்கின்றார். சோ அந்த நம்பிக்கை தான் நமக்கு மிக மிக முக்கியம். இதுக்கு ஒரு உதாரணம் 2 உதாரணம் கொடுத்திருக்காங்க. A child is completely இல்லையா பிள்ளைகளை எல்லாம் பெற்றோர்கள் தான் பாதுகாக்கிறார்கள். பிள்ளை அத தன்னுடைய நிலை பற்றி எப்பொழுதுமே சிறு பிராயத்துல நம்ம என்னைக்காவது நினைச்சிருக்கோமா நம்ம பொறுப்பா இதெல்லாம் செய்யணும், நம்ம யாரு பாத்துக்குவாங்க அப்படிலாம் எதுவுமே நம்ம யோசிச்சதே கிடையாது. 5 வயது 10 வயது எப்பவுமே விளையாடிண்டு இல்லையா ஸ்கூலுக்கு போறது, ஹோம்ஒர்க் எழுதுறது, அவ்வளவுதான். நமக்கு வேற எந்த ஒரு பொறுப்பே இல்லாம ரொம்ப ஜாலியா இருந்தோம். ஏன்னா நம்ம அம்மா அப்பா நம்மள பாத்துக்குவாங்க, நமக்கு எது நல்ல பாதை அவங்க இருக்கோ அதை கண்டிப்பா செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தது. அது போலதான் நம்மளும் பகவானுடைய கருணை மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். சோ அது நம்ம எவ்வாறு இந்த ஸ்டோரி நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். சோ ஒரு அதாவது கடல் ஓரத்துல ஒரு பறவை முட்டையெல்லாம் இட்டு இருந்தது. கடல் அலை என்ன பண்ணுச்சுன்னா அதை அடிச்சுட்டு போயிடுச்சு. அப்ப அந்த பறவை கடலை பார்த்து என்னுடைய குழந்தைகள் அதையெல்லாம் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது இந்த குட்டிய இல்லைன்னா இந்த நீரையெல்லாம் நான் வற்ற செய்திருவேன் அப்படின்னு சொல்லும். ஆனா தன்னுடைய அழகால கொஞ்சம் கொஞ்சமா அந்த நீரை எடுத்து வெளியில ஊத்துற மாதிரி இருக்கும். சோ அது பார்த்து கடல் இது கண்டிப்பா சாத்தியமாக கூடிய செயலே கிடையாது இல்லையா. ஆனால் இது எப்படியோ கருடன் வரைக்கும், பறவைகளுடைய அரசனான கருடன் வரைக்கும் தெரிகின்றது. கருடன் அதுக்கப்புறம் அவரு அந்த கடலைக்கு எஸ் நான் அவரால் இல்லாத இடம் செய்வதற்கு அவருக்கு அந்த சக்தி உண்டு, கருடாழ்வார்க்கு இல்லையா. சோ நம்ம இருக்கிற இடமே தெரியாம கடலே வற்றி போகக்கூடிய நிலை செய்யக்கூடிய அந்த அளவுக்கு ஆற்றல் பெற்றவர் கருடாழ்வார். அவருடைய வார்த்தைக்கு பயந்து அந்த முட்டைகளை திருப்பி கொடுத்தது, அதாவது இல்லையா. சோ அந்த மாதிரி ஒரு சிறு முயற்சி என்பது, அதாவது நம்ம ரொம்பவுமே சிறுசா இருந்தா கூட நம்முடைய கீர்த்தி பெருசா இருக்கிற மாதிரி நம்ம சிறியவர்களா இருந்தாலும் நாம் ஆற்றக்கூடிய பக்தி தொண்டு மிகப்பெரிய நன்மையை வழங்க வல்லது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது முயற்சி அந்த எண்டிவர் முயற்சி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். A man who has fallen in the சொல்லுங்க செக்ஷன்ல மாதாஜி ஃபர்ஸ்ட் டேவே சொல்லுவாங்க மாதாஜி. Okay. Yes, a man who has fallen in the ocean may struggle very hard இல்லையா. சோ இந்த பிரபஞ்சத்துல நாம எல்லாரும் சம்சார சாகரத்துல விழுந்திருக்கோம், நம்ம அதுல நீந்தின்னு இருக்கோம் இப்போ. அண்ட் மேபி வெரி எக்ஸ்பர்ட் நம்ம இதுல நீந்தறதுக்கு அப்படின்னா அந்த புத்தி இதெல்லாமே நல்லாவே இருக்கும், அப்பதான் நம்மளால நீந்த முடியும் இல்லையா. சோ பட் அதை கொண்டே நம்மள ரட்சித்து கொள்ள முடியாது. யாராவது நம்மள ஒருத்தர் அப்படி பிக் பண்ணி ஒரு நீர் இல்லாத அந்த சமுத்திரத்தை விட்டு எடுத்து வெளியில விடுறதுக்கான ஒருத்தர் நமக்கு கண்டிப்பா தேவை. அது போல பகவானும் ஒரு பக்தரை அந்த சம்சார சாகரத்துல இருந்து ரட்சிக்க கூடியவராக இருக்கின்றார் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீல பிரபுபாதா continues the purport in various scriptures. யாவை சாதன சம்பத்தி புருஷார்த்த சதுஷ்டயः தயாவின தத் ஆப்னோதி. ஓகே, தயாவின தத் ஆப்னோதி நரோ நாராயண ஆශ්‍රய. நரோன்னா அதாவது நர என்றாலே மனிதர்கள் இல்லையா. நாராயண ஆශ්‍රய, நாராயணருடைய ஷெல்டர் ஆஃப் த நாராயணா, அதாவது அவருடைய திருப்பாதங்கள் என்று பொருள். இந்த பர்பட் எதை சொல்றதுன்னா, ஒன் ஷுட் நாட் என்கேஜ் இன் டிஃப்ரெண்ட் ப்ராசஸ் ஆஃப் ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் இல்லையா. அதாவது ஞானத்தையும் கர்மத்தையும் பலன் கருதும் செயல்களிலுமே ஒருத்தர் ஈடுபடக்கூடாது. அவ்வாறு ஒருத்தர் அதனால எந்த ஒரு
பிரயோஜனமுமே கிடையாது. மீண்டும் கட்டுண்ட ஒரு நிலையை தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தோம். அதை விடுத்து நாம பகவானுடைய திரு பாதங்கள் மீது நம்முடைய பக்தியை நாம செலுத்தினால் நமக்கு நன்மைகள் அவருடைய திரு பாதங்களை தஞ்சம் அடைவதுதான் மேன்மையான செயல். அதை விடுத்து நம்ம யோகிக் பிராக்டிஸ், நம்ம நம்மளுடைய கற்பனையால யூகங்களை அமைத்து இதுதான் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் நம்ம நினைக்கிறது, மேலும் வேத சாஸ்திரங்களை எல்லாம் பலநோக்கு செயல்களுக்காக உபயோகப்படுத்துறது, இப்படியெல்லாம் தானங்கள் தர்மங்கள் இதெல்லாமே பலன் கருதி செய்யக்கூடியது எல்லாமே நமக்கு என்றைக்குமே நன்மையை வழங்காது. அதனால கிடைக்கக்கூடிய புண்ணியங்களை நாம சில காலம் சொர்க்கலோகத்திற்கு சென்று அனுபவித்து வர முடியும். ஆனால் மீண்டும் இந்த புவி வாழ்க்கையை நாம வந்துதான் சேர வேண்டும். கன்க்ளூஷன், அதனால ஒரே வழி என்ன, நமக்கு பகவானுடைய புனித நாமங்களை தவிர நமக்கு இந்த பிரபஞ்சத்தில் ரட்சணை வழங்கக்கூடிய வேறு எதுவுமே கிடையாது. So but this destination cannot be approached by any other process of religion. ஆனால் இதை அடையணும்னா வெறுமனே பக்தி யோகம் தான் நம்ம செய்யணும். ஞான யோகமோ கர்ம யோகமோ இல்ல அஷ்டாங்க யோகத்திலே நம்ம இதை முழுமை அடைய முடியாது. அப்படிப்பட்ட பயிற்சிகள் செய்தாலும் இறுதியில நாம we have to become அதாவது பக்தன் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம யோக நிலையில நிலை பெற முடியும். இஸ் ஆம்னிபொட்டன்ட் அப்படின்னா அனைத்து ஆற்றல்களையும் பெற்றவர் யாரு, எல்லாம் வல்ல இறைவன், அந்த பரம்பொருள். இஸ் த ஹையஸ்ட், பக்குவமான நிலை அவரை நாம பக்தி கொள்வதால் நமக்கு கிடைக்க பெறும். அர்ஜுனா என்கொயரி முடிஞ்சது. மையா ஆவேஷ மனோ மே ஐயம் நித்தியயுக்தா உபாசியதே ஸ்ரத்தாய பரையா பேத்தேமே யுக்த தாம மதக அப்படிங்கிறதையும் நாம படிச்சோம். இதை பத்தி நம்ம டீட்டெயிலா ஆல்ரெடி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் இது நம்ம டிஸ்கஷன் நான் ஆல்ரெடி உங்களுக்கு பக்தி யோகம் எதற்கு, அதாவது இம்பர்சனல் பர்சனல்னு சொன்னேன் இல்லையா, அதுல நீங்க பக்தி மற்றும் ஞானத்தின் அடிப்படையில கம்பேர் பண்ணி நீங்க சொல்லலாம். கன்க்ளூஷன் 2.8ல இருந்து 12 ஸ்லோகம் வரைக்குமே இந்த இடத்துல பாக்குறோம். 2. எதை பத்தி சொல்றது, 8 எதை பத்தி சொல்றதுனாக்கா படிப்படியான பக்தி பாதை சேவையில எப்படி நாம முன்னேற முடியுன்றத பத்தி எடுத்துரைக்கிறது. 8th ஸ்லோகம் மனதை பகவான் மீது நிலை நிறுத்துதல். அதனால நமக்கு என்ன கிடைக்கும், பகவானோட நம்ம உறவு, அதாவது சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். இது ஃபர்ஸ்ட் 12.8ல சொல்றது. 12.9ல எவ்வாறு அதை நம்ம அடையிறது, அப்படி பகவான்ட ரிலேஷன்ஷிப் எப்படி அடைய முடியும்? முதல்ல சாதன பக்தி பண்ணணும் நம்ம இல்லையா. ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் 4 ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும். 14 முறை ரவுண்ட்ஸ் ஜபம் பண்ணணும். பேசிக்கா என்னென்ன ஒரு சம்பிரதாயத்துல என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். சாதன பக்தி அதை நம்ம ஃபாலோ பண்றதுதான் நமக்கு மிக மிக, அதை செய்ய செய்ய நம்ம பக்குவம் அடைவோம். அந்த பக்குவத்தால நம்ம ஒர்க் ஃபார் கிருஷ்ணா. அப்போ அனைத்துமே பகவானுக்காக திருத்தொண்டாக எண்ணிக்கொண்டு நாம் ஆற்ற வேண்டும் என்ற மனப்பக்குவம் நமக்கு ஏற்படும். அதனால நாம் எந்த நிலையை அடைகின்றோம், பக்தி சேவை எனக்கூடிய அந்த தளத்தை அடைகின்றோம். அவ்வாறு அடையும் பொழுது நம்ம பௌதீகத்தின் தரப்பில் இருக்கக்கூடிய ஈடுபாடெல்லாம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அப்படின்னா பலன் கருதும் செயல்கள், மேலும் நம்ம கற்பனையால ஞானத்தை நம்ம யூகங்களுக்கு அடிப்படையில் நம்ம செய்யறது. இதெல்லாம் கண்டிப்பா உண்மையான ஞானம் கிடையாது. உண்மையான ஞானம் எல்லாம் வல்ல இறைவன், அந்த பரம்பொருளை பற்றி புரிந்து கொள்வது, அவருக்கு திருத்தொண்டு புரியறதுதான், எவ்வாறு அவருக்கு நம்ம செய்ய முடியும் என்பதை அறிந்து கொள்வதுதான் உண்மையான ஞானம். அதனால் நமக்கு என்ன கிடைக்கும், தூய்மை அடைவோம் இல்லையா, அதாவது சௌஷம், அடுத்து நிம்மதி கிடைக்கின்றது. மேலும் பக்தி பாதையில மெதுவா நம்மளால முன்னேற்றம் அடைய முடியும். அடுத்து பிக்சிங் மைண்ட், எப்பொழுதுமே பகவான் மீது நம்ம நிலை நிறுத்திக் கொள்ளுதல். So devotee's position is transcendental from the purport. One who is engaged in Lord Krishna's devotional service lives directly relationship. இல்லையா, அவரோட டைரக்டா சம்பந்தம். There is no doubt that his position is transcendental from very beginning. So அவருடைய நிலை முதல்ல இருந்தே அவர் தெய்வீகமான நிலையில் தான் இருந்திருப்பார். இல்லை என்றால் அந்த பிராப்தம் அவருக்கு கிடைத்திருக்காது. Devotee does not live on the material platformல இருக்கிறதே கிடையாது. அவர் அந்த தெய்வீகமான நிலையில தான் எப்பவுமே இருப்பார். எப்பொழுதுமே பகவானுடைய புனித நாமங்களை சொல்றது இல்லையா, அவருக்கு திருத்தொண்டு புரியக்கூடிய அத்தகைய நிலை. அவருடைய புலன்களை எல்லாம் பகவானுடைய திருத்தொன்றுக்காக உபயோகப்படுத்துவார். ஸோ கிருஷ்ணாized இல்லையா. ஸோ டிவோட்டி becomes கிருஷ்ணாized by eating the remnants.
பகவான் அவருக்கு நிவேதனமாக நைவேத்தியமாக படைத்ததை வந்து ஸ்வீகரிக்கிறது. சர்வீஸ் கிவ்ஸ் ரியலைசேஷன். சேவை செய்வதால் தான் நம்மளால உணர முடியும். எஸ், வித்தவுட் சேவா we will not be able to realize. ஸோ நீங்க எல்லாரும் ஸ்ரவணம் கேட்டுருக்கீங்க, தட் இஸ் ஆல்சோ கிரேட் சேவா. அந்த ஸ்ரவணத்தை நாம வந்து டெடிகேஷனா கேட்கணும், ஆழ்ந்திருந்து கேட்கணும். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு என்ன வந்து நம்ம எத்தகைய ஞானத்தை நாம பெறணுமோ அதை பகவான் கண்டிப்பா நமக்கு உணர்வதற்கான மார்க்கத்தை வந்து கண்டிப்பா கொடுப்பார். அதனால இந்த ப்ராசஸ் ரெக்கமெண்டட் இந்த பகவத்கீதா அண்ட் வேதிக் அதர் வேதிக்னாக்கா who does not engage in service cannot understand how this is so. பக்தி சேவையில ஈடுபடாதவங்களுக்கு கண்டிப்பா அதை பற்றி எவ்வாறு சேவை என்பதை பற்றி அவங்களால புரிந்து கொள்ள முடியாது. ஸோ அது எவ்வாறு ஃபாலோ பண்ணணும், நம்ம வந்து சாதன பக்தி மூலியமா ஃபாலோ பண்றோம். ரெகுலேஷன்ஸ் எல்லாம் பண்ணி நம்ம ஃபாலோ பண்றதுதான். இன் பக்தி யோகா சென்சஸ் when engaged in direct contact, அது அவங்களுக்கு தூய்மை அடைகிறார்கள். whereas material existence senses engaged in material sense, அதாவது சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இல்லையா. பௌதிகத்தில் ஈடுபடுபவர்கள் புலன் நுகர்ச்சி செயல்கள், தன் புலன்களுக்கு எதெல்லாம் சந்தோஷம் கொடுக்குமோ அத்தகைய செயல்கள் ஈடுபடுவார்கள். சர்வீஸ் இன் ஸ்பிரிச்சுவல் எக்ஸிஸ்டன்ஸ் இஸ் தி பிளாட்ஃபார்ம் ஆஃப் பியூர் லவ். அன்பு என்பது எதை கொண்டு சொல்லப்படுகின்றது? சேவை மனப்பான்மை. பக்தி தொண்டுல வந்து சேவை மனப்பான்மை உடையவர்களுக்கு வந்து அதுதான் வந்து தலம், அதாவது அன்பு எனக்கூடிய தலத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கின்றது. சர்வீஸ் இன் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ் வந்து லாப நஷ்டத்தை தான் வந்து பார்க்கும். ஸோ அது நமக்கு எங்கேயுமே வந்து அன்பு என்பது கொடுக்காது. ஸோ அதுங்க ஒன்லி நமக்குடைய லாபம் என்ன நஷ்டம் என்ன அது மட்டும் தான் நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். ஹவு டு அச்சீவ் தி ஸ்டேட் ஆஃப் பியூர் லவ், எவ்வாறு அந்த தூய அன்பு எனக்கூடிய அந்த நிலையில நம்ம வந்து நிலை பெற முடியும்? தூய பக்தி சேவை, பிராக்டிஸ் த டிவோஷனல் சர்வீஸ். ஸோ வித் பிரசன்ட் சென்சஸ், இந்த புலன்களை வைத்து நாம வந்து பக்தியை வந்து நாம கண்டிப்பாக செய்ய வேண்டும். சில பிரபுபாதா சாதன பக்தியை பற்றி இந்த இடத்துல எடுத்துரைக்கிறார். எவ்வாறு எல்லாம் நம்ம செய்யணும்ன்றதுக்கு காலையில எழுந்து குளிக்கணும், அதுக்கப்புறம் வந்து டெம்பிளுக்கு போகணும், நம்மளுடைய பிரார்த்தனைகளை வந்து பகவான்கிட்ட வைக்கணும், மகாமந்திர ஜபத்தை நாம செய்யணும், அழகான மாலைகளை எல்லாம் தொடுத்து அந்த அர்ச்சவிக்கிரகத்துக்கு கொடுக்கணும், மேலும் பகவானுக்கு நைவேத்தியம் வந்து சமைத்து அவருக்கு படைக்கணும். இது எல்லாமே நாம வந்து சாதன பக்தி பிராக்டிசஸா எடுத்துட்டு போகலாம். அண்ட் ஒன் ஷுட் கான்ஸ்டன்ட்லி இயர் பகவத்கீதா அண்ட் பாகவதம் ஃப்ரம் பியூர் டிவோட்டிஸ். தூய்மையான பக்தர்களிடத்துல இருந்து பகவத்கீதையும் பாகவதத்தையும் கண்டிப்பாக கேட்க வேண்டும். அதனால் அவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்? பக்தி பாதையில முன்னேறதுக்கான மார்க்கத்தை வந்து கிடைக்கும். அபியாச யோகேன, அபியாசம் என்றால் பிராக்டிஸ் இல்லையா. யோகியனா அந்த அப்படிப்பட்ட யோகத்தை நாம பயிற்சி செய்ய வேண்டும். மாம் இச்சா பத்தும் தனஞ்சயா. ஸோ யார் ஒருவர் வந்து அதாவது ஒருவர் வந்து இந்த யோக பயிற்சிகள் வருது இல்லைங்களா, அதாவது அபியாச யோகம், அதை நம்ம பயிற்சி செய்யறது வந்து ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் வந்து பக்தி யோகத்தினுடைய அந்த ஒழுக்க நெறிகளை எல்லாம் நம்ம கண்டிப்பாக பழக வேண்டும். அவ்வாறு நாம பழக பழக அதன் மீது நம்ம பற்றுதலையும் வந்து வளர்த்து கொள்வோம். இறுதியில வந்து பகவானை போய் அடையக்கூடிய மார்க்கத்தையும் நமக்கு கிடைக்கும். ஒன் ஹூ இஸ் நாட் ஏபிள் டு பிராக்டிஸ் ரெகுலேட்டிவ், சாதன பக்தி பண்ண முடியலன்னாக்கா அட்லீஸ்ட் நாம் ஆற்றக்கூடிய செயல்கள் வந்து பகவானுக்காக ஆற்றுகின்றோம் அப்படிங்கறத வந்து நம்ம புரியும். மனது எப்பவுமே அலைப்பாயக்கூடியது இல்லையா, ஒரே நிலையில வந்து இருக்காது. அதை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். ஃபார் தோஸ் ஹூ cannot even gradually fix the mind by practice இல்லையா, மனதை ஒருநிலைப்படுத்த முடியாமல் போறவங்க எத்தகைய பாதை சாதன பக்தியை பண்ணி கூட அவங்களால இதெல்லாம் நமக்கும் உண்டு. இப்ப சாதன பக்தி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், ஆனா சடனா நம்ம பிரெயின் எங்கெங்கயோ போயிட்டே இருக்கும் இல்லையா. அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து என்ன சஜஷன் கொடுக்குறாங்கனாக்கா, வித் ஒன்ஸ் எக்ஸ்டர்னல் சென்சஸ் ஒர்க் ஃபார் கிருஷ்ணா, கிருஷ்ணருக்காக சேவை புரி, அனைத்து செயல்களுமே அவருக்காக செய்து அர்ப்பணித்து விடு இல்லையா. ஒருவருடைய மனதை தென் தோ ஒன் மைண்ட் மே நாட் பி ஆன் கிருஷ்ணா, எப்பொழுதுமே கிருஷ்ணரே நினைச்சுட்டு இருக்க முடியாது இல்லையா. நமக்கு எப்பவுமே அலைப்பாயக்கூடிய மனசு, அட்லீஸ்ட் அவருக்காக நம்ம ஒரு திருத்தண்டு புரியணும்ன்ற அத்தகைய பக்குவத்தை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். ஹவு டு ஒர்க் ஃபார் கிருஷ்ணா, அது ரொம்ப முக்கியம் இல்லையா. ஒன் ஷுட் பி சிம்பத்தட்டிக் டு த ப்ராபகேஷன் ஆஃப் கிருஷ்ண கான்சியஸ்னஸ், அதாவது நம்ம கருணை உள்ளம் கொண்டு இந்த சேவை மனப்பான்மையை வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்துல வந்து நாம செய்யறதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும். There are many devotees who are engaged in the propagation of Krishna consciousness இல்லையா, பட் they require help. கண்டிப்பா அவங்க சேவை செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, ஆனா அவங்களுக்கு வழி நடத்துதல் என்பது மிக மிக முக்கியமானது. So every endeavor requires
ஒவ்வொரு முயற்சியும் நமக்கு சிறு நலம் வேண்டும், முதலீடு வேண்டும் இல்லையா, ஒரு ஆர்கனைசேஷன் வேணும், லேபர் செயல்படுத்துவதற்கு வந்து நம்ம மனிதர்களும் தேவை. ஸோ அது ஒரு பிஸ்னஸ். ஜஸ்ட் ஆஸ் இன் பிஸ்னஸ் ஒன் ரிக்வயர்ஸ் a place to stay and some required in the service of, அதாவது one capital use, some labor இல்லையா. The only difference in materialism works for sense gratification. தன்னுடைய சுயபுலன் திருப்திக்காக தான் நாம வந்து செய்கின்றோம் இந்த பௌதிக உலகத்தினுடைய செயல்களை. அதே பகவானுடைய திருப்திக்காக செய்யறது வந்து ஆன்மீக தலம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் வந்து ஒரு பக்தி கைங்கரியம் என்று நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். 2 பாயிண்ட். ஏன்னா அர்ஜென்டா முடிக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. அடுத்த வாரம் நம்ம கண்டினியூ பண்ணலாம். கிளாஸ் செல்வம் பிரபு வருவாரு 7:45க்கு. ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க கேட்கலாம். மாதாஜி அந்த அசைன்மெண்ட்டினுடைய லிங்க் இன்னும் வரல. இவரு கேட்டாரு, நான் கொடுத்துருக்கேன், கொஸ்டின் பேங்க் கொடுத்துருக்கேன். அவர் மோஸ்ட்லி நீங்க நைட்டோ நாளைக்கோ போடுவார். நீங்க அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ உங்களுக்கு இந்த மாடியூல் 2 எக்ஸாம் எப்ப நீங்க எழுதணும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய சாய்ஸ் இது. மாதாஜி 1 month டைம் இந்த டைம் எப்படி வேணா நீங்க 1 month கூட கேளுங்க. பட் ஐ வாண்ட் த டேட்ஸ். அது நீங்க இப்ப சொல்லலாம், மண்டே எனக்கு சொல்லுங்க. ஓகே. இன்னும் அந்த இந்த பாடம் முடிச்சாதான் அது கம்ப்ளீட் ஆகும். எஸ், நெக்ஸ்ட் மண்டே முடிச்சிருவேன். ஓகே. நெக்ஸ்ட் மண்டே முடிச்ச பிறகு நான் டியூஸ்டே ஐ மே ஸ்டார்ட் வித் மாதாஜி நீங்க முடிச்சிருவீங்க மாதாஜி. ஆனா படிக்கிறது கஷ்டமா இருக்கு மாதாஜி. படிங்க இப்பத்துல இருந்து படிச்சுட்டே வாங்க. நான்